வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் கனவிலும் நினைவிலும் காதலியை எண்ணி எங்கும் ஒரு காதலன் எழுதுவது போல் இன்றைய கவிதை. சின்ன சின்ன கவிதைகளாகவும் எழுதியிருக்கிறேன். வாருங்கள் கவிதைக்குள் செல்வோம். உன் விழி அசைவிற்கு விளக்கம் தேடியே நான் கவிஞனாகிவிட்டேன். உன் காதலனாக தான் முடியவில்லை. நோட்டு புத்தகத்தால் பாதி முகத்தை மறைத்து கொண்டு நீ புன்னகைப்பது உன் கண்களில் மின்னும். அந்த மின்னும் கண்களில்தான் உன்னை காதலிக்கும் எண்ணம் எனக்கு வந்தது. அழகு ஆபத்து என்பார்கள், நான் நம்பவில்லை. அழகு ஆபத்து என்பார்கள், நான் நம்பவில்லை. உன்னை கண்ட பின்பு அனுபவிக்கிறேன். காதல் காயம்பட்டு தவிக்கிறேன். உனக்கு தெரியுமா, உன் இதழோர புன்னகையில்தான் என் இதயம் ஏங்குகிறது. உனக்கு தெரியுமா, உன் இதழோர புன்னகையில்தான் என் இதயம் ஏங்குகிறது. உன்னை கொஞ்சி கொஞ்சி முத்தமிட ஆசை. உன்னை கொஞ்சி கொஞ்சி முத்தமிட ஆசை. உன் சம்மதம் வரும் வரை உன்னை கொஞ்சி கொஞ்சி முத்து முத்தாக கவிதைகளை வடித்து கொண்டிருக்கிறேன். நீ சம்மதிக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. மரண அவஸ்தையில் நான். நீ சம்மதிக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. மரண அவஸ்தையில் நான். உனக்கு தெரியுமா, எனக்கு காதலே பிடிக்காது. காதல் கவிதைகள் கூட படித்ததில்லை. உன்னை கண்ட பின்பு உன்னை காதலிப்பதை தவிர வேறு எதுவும் எனக்கு பிடிக்கவில்லை. உன்னை காதலிப்பதை தவிர வேறு எதுவும் எனக்கு பிடிக்கவில்லை. கெஞ்சி கூத்தாடி உன் காதலை பெற விருப்பமில்லை எனக்கு. கெஞ்சி கூத்தாடி உன் காதலை பெற விருப்பமில்லை எனக்கு. என் நெஞ்சம் புரிந்து நீயாக வந்து என்னை அள்ளி கொஞ்சும் வரை காத்திருப்பேன் காலன் வரும் வரை. உன் அழகில் மயங்கி உன்னை மனம் புரிய விரும்பவில்லை. ஏனோ தெரியவில்லை, மணந்தால் உன்னைதான், இல்லை மண்ணைதான். உன் அழகில் மயங்கி உன்னை மனம் புரிய விரும்பவில்லை. ஏனோ தெரியவில்லை, மணந்தால் உன்னைதான், இல்லை மண்ணைதான். நீ பேரழகி என்ற பெரும் கர்வம் உனக்கு, அதனால்தான் என் பேரன்பு உனக்கு புரியவில்லை. நீ பேரழகி என்ற பெரும் கர்வம் உனக்கு, அதனால்தான் என் பேரன்பு உனக்கு புரியவில்லை. சிவராத்திரியில் நான் கண் விழிக்கவில்லை என்று சிவனுக்கு என்மேல் கோபம். சிவராத்திரியில் நான் கண் விழிக்கவில்லை என்று சிவனுக்கு என்மேல் கோபம். பிரம்மனிடம் சொல்லி உன்னை படைத்து அனுப்பிவிட்டான். என் உறக்கத்தையும் பறித்து விட்டான். புரியாத புதிர் நீ. தினம் தினம் புன்னகையை மட்டும் வீசி செல்கிறாய். நீ மௌனமாக இருந்திருந்தாலே சம்மதம் என்று சந்தோஷமாக இருந்திருப்பேன் சாகும் வரை. புரியாத புதிர் நீ. நீ உதிர்க்கும் புன்னகை பூக்களை எடுத்துதான் கவிமாலை தொடுக்கிறேன். நன்றி. இந்த கவிதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.